Hi friends, in this video Xiaomi Mi4 என்ற ஃபோனோட unboxing or first look பற்றி பார்க்கலாம். So Mi4 என்றது 2014 ஓட flagship phone, but இந்தியாவில் February 2015 தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. So இது வந்து 16 and 64GB variant 2 மாடல்ஸில் ஃப்ளிப்கார்ட்டில் எக்ஸ்க்ளூசிவாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கில் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ ஃபோனோட ஓவர்வியூ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபோனோட பாக்ஸில் வேறு என்னெல்லாம் அக்சசரிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபோனோட சார்ஜர் இருக்குது வித் Xiaomi பிராண்டிங்கில். அப்புறம் USB கேபிள் இருக்குது ஃபார் டேட்டா அண்ட் சார்ஜிங்காக. அப்புறம் ஃபோனோட வாரண்டி அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் புக்லெட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் Mi4ஓட பாக்ஸ் கண்டென்ட்டு. Mi4ஓட ஓவர்வியூ பார்க்கலாம். ஸோ Mi4ன்றது 5 inches ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேவோட, அதாவது 1920 x 1080p பிக்சல் ரெசல்யூஷனில் இருக்குது. இதோட PPI பார்த்தீங்கன்னாக்கா 441. ஸோ Mi4ஓட ஃப்ரண்ட் ஃபேஸிங் கேமரா பார்த்தீங்கன்னாக்கா 8 MP வித் வைட் ஆங்கிள் லென்ஸ். ஸோ வந்து ஹை குவாலிட்டி செல்ஃபி பிக்சர்ஸ் வந்து எடுக்கலாம். அப்புறம் 1080p ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் வீடியோவும் கட் பண்ணலாம். ஸோ இதோட பேக் கேமரா பார்த்தீங்கன்னாக்கா 13 MP வித் Sony BSI சென்சர் வித் LED ஃப்ளாஷ். ஸோ இதோட 4K ரெக்கார்டிங், அதாவது 4K வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணலாம், ஸ்லோ மோஷன் வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணலாம். ஸோ இதோட சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் வால்யூம் ராக்கர்ஸும் பவர் அண்ட் ஸ்லீப் அவேக் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா சிம் கார்ட் ஸ்லாட், அதாவது மைக்ரோ சிம் கார்ட் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க வித் பின் எஜெக்டர். இதோட பாட்டமில் ஸ்பீக்கர் கிரில்ஸும் அப்புறம் மைக்ரோ USB 2.2 போர்ட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோனோட டாப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 3.5mm ஆடியோ ஜாக்கும் அப்புறம் IR பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க, அதாவது இன்ஃப்ராரெட் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஃபோனோட ஓவர்வியூ. ஃபோன் வந்து MIUI 6ன்ற கஸ்டம் ROM, அதாவது Xiaomi டெவலப் பண்ணியிருக்க கஸ்டம் ஆண்ட்ராய்டு ROMல ரன் ஆகிட்டுருக்கு. இதோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா MIUI 6. ஸோ நம்ம இதோட வெர்ஷன் அபவுட் ஃபோனில் போய்ட்டு பார்க்கலாம். ஸோ இதோட சாஃப்ட்வேர் வெர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்ட்ராய்டு 4.4.4 கிட்கேட்டில் ரன் ஆகிட்டுருக்கு. அப்புறம் MIUI வெர்ஷன் 6.0.3. ஸோ கூடிய சீக்கிரம் ஆண்ட்ராய்டு 5.0.2 வந்து Xiaomi ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஃபோனில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோரேஜ். ஸோ 16GB ஸ்டோரேஜில் எவ்வளோ யூசர் அக்செப்ட் ஸ்டோரேஜ் இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ Mi4 16GB நமக்கு 13.39GB வந்து யூசர் அக்சசபிள். ஸோ தட்ஸ் இட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெக் இன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய கமெண்ட்ஸும் கொடுங்க. தேங்க்யூ. ஹாவ் அ கிரேட் டே.